வணக்கம். நான் முருகன். சென்னையில் 700 வீடுகள், ஏழை மக்கள் குடியிருக்கிற 700 குடியிருப்புகள் இடிக்கப்படுகிறது. எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா, பல்லாவரம் அருகே உள்ள அனங்காபுத்தூர் என்ற இடத்துல கடந்த 70 ஆண்டுகளாக வசித்து கொண்டிருக்கின்ற, ஆற்றங்கரையோரம் வசித்து கொண்டிருக்கின்ற ஏழை மக்களுடைய குடியிருப்புகள் தமிழக அரசால் இடிக்கப்படுகிறது. அப்படி இடிக்கப்படுவதற்கு காரணம், நீர்நிலைகளை ஆக்கிரமித்து ஏழை மக்கள் குடிசை வீடு கட்டி கொண்டிருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக அந்த 700 மக்களையும் தமிழக அரசு காலி செய்து வேறு இடத்திற்கு குடிபெயர சொல்லி இடிச்சிருக்காங்க. இந்த உத்தரவானது அதிரடியாக பின்பற்றப்படுகிறது. 500க்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், விஏஓ, ஆர்ஐ போன்ற அதிகாரிகள், தாசில்தார் போன்ற அதிகாரிகள்லாம் ஒரே சமயத்தில் ஈடுபட்டு பொக்லின் உதவியுடன் அந்த 700 வீடுகளும் தரைமட்டமாக்கப்படுகிறது. அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால், சென்னை உயர்நீதிமன்றம் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து வீடுகள் கட்டியிருந்தால் அதை இடித்து தள்ளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாக இந்த 700 மக்களும் காலி செய்யப்படுகிறார்கள். நம்ம நினைக்கலாம், இது சரியான ஒரு உத்தரவு தானே, ஏன்னா நீதிமன்றத்தினுடைய உத்தரவை பின்பற்றி தான் அரசு செயல்படுகிறது, அதில் எதுவும் தவறு இல்லை அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதே நீர்நிலைக்கு அருகிலே ஆற்றங்கரைக்கு எதிர்ப்பக்கமாக தனியார் கல்லூரி அரசு புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து கல்லூரி கட்டியிருக்காங்க. அந்த இடத்தையெல்லாம் காம்பவுண்ட் போட்டு மறைச்சிட்டாங்க, ஆக்கிரமித்து பண்ணி வச்சுருக்காங்க. அந்த ஒரு தனிநபர் ஆக்கிரமித்திருக்க நிலத்தை காலி செய்ய முடியாத தமிழக அரசு, சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு 70 ஆண்டுகளாக ஆக்கிரமித்து அல்லது அரசனுடைய அனுமதியின் காரணமாக அந்த இடத்துல குடியிருக்க 700 பேருடைய வீட்டையும் காலி செய்து, மிரட்டி காலி செய்து, அந்த இடத்தில் பூங்கா அல்லது மேம்பாலம் வரும் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இதற்கு காரணம் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, இதுதான் திராவிட மாடல் என்று ஏழை மக்களை காலி செய்து அவர்களுடைய வயிற்றில் மண்ணை அள்ளி வீசுகின்ற ஆட்சி தான் தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் நடந்து கொண்டிருக்கிறது. சரி, அந்த தனிநபர் ஆக்கிரமித்திருக்கிற கல்லூரியை ஏன் அரசால் அல்ல நீதிமன்றத்தால் காலி செய்ய முடியல அப்படின்னு பார்த்தா, இந்த ஆளுங்கட்சிக்கு அல்லது எந்த அரசு ஆட்சி செய்தாலும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சிக்கு நூற்றுக்கணக்கான கோடியை செலவுக்கு தேர்தல் நிதியாக தருவதற்கு தயாராக அந்த கல்லூரி நிர்வாகம் இருக்கிறது. ஆனால் இந்த 700 மக்களும் சேர்ந்து என்ன கொடுத்துட போகிறாங்க? இவங்க ஏற்கனவே வசதி இல்லாத அடித்தட்டு மக்கள், அன்றாடம் வேலைக்கு போகிறவங்க. அப்படி அரசுக்கு தேர்தல் பணி செலவுக்கு பணம் வேணும்னா என்ன தரப்போகிறாங்க? ஆளுக்கு 100 ரூபா தான் தரப்போகிறாங்க. ஆனால் அந்த கல்லூரி நிர்வாகம் ஒரு 500 கோடி கேட்டால் அள்ளி கொடுக்க ரெடியாக இருக்கும், 100 கோடி கேட்டால் அள்ளி கொடுக்க ரெடியாக இருக்கும். அதே போல் நீதிபதிக்கு 100 கோடி கேட்டாலும் தரத்துக்கு அந்த கல்லூரி நிர்வாகம் ரெடியாக இருக்கும். அப்படி இருக்கிறதுனால அந்த மக்களை காலி செய்ய நீதிமன்றமும் அரசும் தயங்குவதில்லை. ஆனால் புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து கல்லூரி கட்டி வச்சிருக்க சாராய வியாபாரிகள் அல்லது கல்வி தந்தைகள், அப்படிப்பட்டவர்களுடைய நிலத்தை அவர்கள் மீது கை வைக்க அரசும் நீதிமன்றமும் தயங்குகிறது. அதற்கு காரணம் என்னவென்று பார்த்தால், நாம் பிரிட்டிஷ்காரர்கிட்ட இருந்து வாங்கின சுதந்திரம் தான் காரணம். அந்த சுதந்திரத்தை வாங்கி பணக்காரங்க, நீதிபதிகள், இப்படி செல்வ சீமான்கள் சொர்க்கலோக வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. இந்த 700 பேரும் அரசு வேலையில் இருக்கவங்க கிடையாது, கோடீஸ்வரங்க கிடையாது. தினமும் 200, 300 ரூபா, 500 ரூபாய்க்கு வேலைக்கு போகிற சாதாரண மக்கள். அவர்களை காலி செய்தால் அந்த இடத்தில் யாராவது பணம் தரன்னு சொல்லியிருப்பாங்க. அதனால் அரசு இதை செய்கிறது. வாழ்க நாம் பெற்ற ஜனநாயகம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.